கடைசி ஜோனில் ஒரே கிலோ தான் அடித்தேன். சரி கிலோடிலாம் அடித்தா இப்படி தான் இருந்துச்சு. சரி ஒரு கிலோ தான் அடித்தான். இன்னொரு அடிச்சுட்டு இருந்தால் பக்கம் எனிமி போகிற சொல்லுவோம். சரி அடிக்கலாம் அடித்தா இவன் வசூல் போட்டான். வந்தேன் ப்ரோ, ஜெயிச்சு கொண்டாடலான்னு வந்தேன் ப்ரோ. நானு ப்ரோ எனக்கு தெரியா வருது ப்ரோ. இப்போ எப்படி ப்ரோ அப்படி தோக்கலாம்? இந்த கிலோ தான் வசூல் போட்டான். சரி விட இன்னொரு அடிப்போம். இன்னொருத்தவங்க போனால் தலையில் வச்சு முடிச்சாச்சு. அப்படியே பக்கம் எனிமி ரங்கமாக இருக்கும். சரி அவனை அடித்தா அதுவும் வசூல் போட்டான். போயிட்டான். யார்கிட்ட சார் சொல்றீங்க? உங்ககிட்ட தான் போயிட்டான். என்கிட்டயா? போயிட்டான். நான் எதுக்கு போயிட்டு வரணும்? போயிட்டான். எதுக்கு சார்? அப்படிதான் இருந்துச்சு. சரி இங்கே இருந்தால் ஓசியில் அடிப்பான், இறங்கி அடிப்பான் அப்படின்னு நினச்சி கீழே இறங்கி போட்டு நினச்சேன். டவுன் வச்சுட்டு அப்படியே முன்னாடி போனான். முன்னாடி வால் போட்டு எடுத்துப்பான். சரி அவனை எகிரி ஒரு நல்ல அழுத்து கில்லை கன்ஃபார்ம் பண்ணிட்டு வானத்தில் பார்த்தா வானத்தில் 2-3 பேர் இருக்காங்க. அதில் ஒருத்தனை பார்த்து நல்லா அழுத்தி டவுன் வச்சுட்டு சைடு பார்த்தா கடைசி ஒருத்தன் தான் அடித்தா போயா அப்படின்னு நினச்சி அழுத்தினேன். போயா வரல.